ஹாய் ஹலோ guys, வெல்கம் பேக் டு அவர் சேனல் பற்றி சொல்லி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் கேட்ட வீடியோ தான். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு வந்தால் மறக்காமல் நம்ம சேனலோட பேஜுக்குள்ளே போனீங்கன்னா அதில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை மறக்காமல் கிளிக் பண்ணுறங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபருக்காக வீடியோ மேக் பண்ணி நம்ம போடுவோம். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் இதே மாதிரி வீடியோ வேணும்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் கேளுங்க. என்னால் நான் முடிஞ்ச வரைக்கும் நான் சீக்கிரமாக அந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஓகே காய்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம பஜ்ஜீஸை ப்ரீட் பண்ணுறதுக்கு என்னென்ன டிப்ஸ்லாம் இருக்குது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். பேர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கேஜ் ரொம்ப முக்கியம். ஸோ ஃபஸ்ட் நம்ம கேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். கேஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டாக இருக்கணும். இப்போ ஒரு இடத்துல நீங்கள் கேஜ் வச்சுட்டிங்கன்னா அந்த கேஜை நீங்கள் எப்பயுமே மூவ்மெண்ட் ஆகாத மாதிரி வச்சுக்கணும். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இருக்காமல் இருக்கணும் பட்ஜெஸ்க்கு. ஸோ அப்போ தான் அது பழகிறதுக்கு வந்து ஒரு அரௌண்ட் ஒரு 10 days ஆச்சு ஆகும். மினிமம் 10 days, மேக்ஸிமம் எவ்வளோ டேஸ் வேணால் ஆகலாம். இதெல்லாம் பண்ணோன்னா கண்டிப்பாக வந்து கேஜ் வந்து பழகிடும். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேஜோட சைஸு. கேஜோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக ஃபின்ச்சஸ் வைக்கிற கேஜ் தான் வந்து பேர்ட்ஸ் கடையெலாம் கொடுப்பாங்க. பட் ஆனால் ப்ரீடிங்க்கு ஏற்ற கேஜ்னு பார்த்தீங்கன்னா 1.5 × 1.5 × 1.5 அப்படி இல்லைனா 2 × 1.5 × 1.5 இது மாதிரி கேஜ் சைஸ்லாம் பட்ஜெஸ்க்கு வந்து ஒரு பெட்டரான கேஜ் சைஸாக இருக்கும். நல்லா ஃப்ரீ ஃப்ளைட்டையும் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கேஜ் எவ்வளோ ஃப்ரீயாக கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பேர்ட்ஸும் நல்லா பறந்துட்டு ஆக்டிவாக இருக்கும். ஸோ ப்ரீடிங் ஆனாலும் உங்களுக்கு வந்து சிக்ஸோட ரிசல்ட்லாம் நல்லாவே இருக்கும். ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கேஜில் வைக்கிற அந்த குச்சி பார்த்திங்கன்னா ஆடாமல் இருக்கணும். அது வந்து மேலே உட்காந்து ப்ரீட் ஆகிறப்ப அந்த குச்சி வந்து கீழே விழாமல் இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து ப்ரீடு வந்து கரெக்டாக நடக்கும். இல்லைனா அன்ஃபைட்டல் தான் எக்கு வரும் ப்ரீடே ஆச்சுனாலும். ஸோ வைக்கிற குச்சி வந்து ஸ்ட்ராங்காக வைக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பாட் வந்து நார்மலாக பெட் ஷாப்பில் கொடுக்குறப்ப பாட் பார்த்திங்கன்னா சின்னதாக கொடுப்பாங்க. அதுவும் இல்லாமல் நார்மல் பாட்டாக இருக்கும். அதில் வந்து அடியில் வந்து அகலமாக இருக்காது. ஸோ சப்போஸ் பேர்ட்ஸ் வந்து நிறைய சிக்கு வச்சிருச்சுன்னா அது வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று வந்து சில சிக்ஸ் வந்து இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேரண்ட்ஸ் வந்து அது மாதிரி பாட்லேயே வந்து பக்காவாக சிக்ஸை வந்து காப்பாற்றும். அது பேரண்ட்டை டிபெண்ட் பண்ணியிருக்கு. ஸோ நம்ம பெட்டர் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய பாட்டாக நம்ம வச்சிடணும். இப்போ நம்ம பார்த்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கேஜ் எங்கே வைக்கணும், என்னென்ன பண்ணணும், கேஜுக்குள்ளே எல்லாமே இருக்குமா அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம பேர்ட்ஸோட இதுக்கு வரோம். பேர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு ப்ரீட் ஆகணும், ஒரு ஹாபிக்காக வளர்க்குறோம் அப்படின்னிங்கன்னா அடல்ட் பேர்ட் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு வந்து ப்ரீடர் ஆகிறதுக்கு ஒரு ஸ்டார்டிங்கில் நீங்கள் செக் பண்ணுறீங்க ஒரு 2 பேரை வாங்கி அப்படின்னா அது வந்து நீங்கள் செமி அடல்ட்டில் தான் வாங்கணும். ஏன்னா ப்ரீடிங்க்கு அடல்ட்டை நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு 2 கிளச் எடுத்தக்கப்புறமே வந்து அதோட சிக்ஸ் ரேஷியோ வந்து கம்மியாகவே ஆகிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செமி அடல்ட்டாகவே வாங்க. மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சியர் இப்போ இந்த வீடியோலேயே பார்த்தீங்கன்னா அதே இருக்குது பார்த்தீங்களா, அந்த சியர் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ளூ கலரில் இருக்கும். அப்புறம் அந்த ஐ ரிங்கும் வந்து நல்லாவே தெரியும் உங்களுக்கு. ஸோ இதை வச்சே நீங்கள் அடல்ட்டு செமி அடல்ட்டுன்னு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபீமேலுக்கு வந்து ஒயிட்டாக இருக்கும். இதுதான் வந்து நார்மலாக பஜ்ஜீஸை பொறுத்த வரைக்கும். சில மியூட்டேஷன்ஸ்க்கு மட்டும் இது கொஞ்சம் மாறும். ஃபேலோன், ரெசசிவ் பைடு, அப்புறம் வந்து சில பேர்ட்ஸ்க்கு மட்டும் கொஞ்சம் மாறும். மித்தபடி எல்லாமே இதுதான் பட்ஜெஸை பொறுத்த வரைக்கும். இப்படிலாம் தான் நம்ம பேர்டு சூஸ் பண்ணணும். அதே போல் மேலே பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அட்ராக்டிவாக சூஸ் பண்ணணும். நல்ல ஆக்டிவாகவும் இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஆக்டிவாகவே இருக்கணும். நம்ம பேர்ட்ஸ் வந்து எப்படி நம்ம வாங்கணும், அதை எப்படி நம்ம வித்தின் 1 monthக்குள்ளே ப்ரீட் பண்ணலாம் அப்படின்றத நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம் வித் ப்ரூஃபோட. அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். மறக்காமல் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா, அதில் இருக்க மாதிரியே நம்ம வந்து மேல் ஃபீமேல் எல்லாமே பார்த்து வாங்கணுன்னா முடிஞ்ச அளவுக்கு ப்ரீடிங் வந்து சீக்கிரமாகவே நடக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மேல் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அட்ராக்டிவான ஒரு கலரில் இருக்கணும். நல்லாவே ஒரு பார்க்குறப்ப மேட்டிங் டான்ஸ் எல்லாமே இருக்கும். அதே போல் பெட் ஷாப்லேயே வந்து ஆல்ரெடி பேர்டே இருக்கும் நிறைய. ஸோ அதை பார்த்து வாங்குறப்ப நீங்கள் அப்படி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பெட்டர் ரிசல்ட்டும் நிறையவே நல்லா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம பேர்ட்ஸ் வாங்குறப்ப அதுக்கு ஒரு முக்கியமான பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அது காலில் இருக்க அந்த நெயில்ஸு, ஃபெதர் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கணும். ஃபெதர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக இருக்கா பாருங்கள். அப்படி இல்லைனா ஃபெதர் லாஸ் ப்ராப்ளம் அது இல்லைனா நிறைய பேர்ட்ஸ்க்கும் அஃபெக்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே போல் நெயில் இருக்கா அப்படின்றது எதுக்கு பார்க்கணுன்னா அப்போ தான் மேட்டிங் ஆகிறப்ப அந்த குச்சியில் வந்து கரெக்டாக பிடிக்கும். அது மேலாகவே இருந்தாலும் சரி ஃபீமேலாகவே இருந்தாலும் சரி. அப்போ தான் வந்து பேர்டு வந்து ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. நெயில் வந்து பெருசாக இருந்தால் ப்ராப்ளம் இல்லை. பட் ஆனால் சில இதுக்கு நெயிலே இல்லாமல் இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதை நீங்கள் பார்க்குறப்பே உங்களுக்கே தெரியும். ஸோ அது மாதிரி பேர்டை நம்ம சூஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து ப்ரீட் ஆகாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸோட ஃபுட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் டீஃபால்ட்டாகவே வந்து கேஜில் வந்து தினையும் தண்ணியும் டீஃபால்ட்டாக வச்சு எடுத்துகிட்டே இருக்கணும்.
எனி டைமுமே இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஃபுட்ஸ்லாம் ஒன்றுமே இல்லை. கேரட், பீட்ரூட், கார்ன், ஸ்வீட் கார்ன் இதெல்லாமே வந்து டெய்லி பேஸிஸில் நீங்கள் டெய்லியுமே கொடுத்தாகணும். டெய்லி கொடுத்தா தான் பேர்டோட க்ரோத்தும் வந்து நல்லாயிருக்கும். க்ரோத் நல்லாவே இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து பேர்ட்ஸ் ப்ரீட் ஆக ஆரம்பிச்சிடும். அதே போல் கேஜை முடிஞ்ச அளவுக்கு டெய்லியுமே சுத்தம் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைனா மேக்ஸிமம் 3 days ஒன்ஸ் ஆச்சு நீங்கள் சுத்தம் பண்ணுவீங்க. அப்படி கேஜை நீங்கள் சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டா தான் பேர்ட்ஸ் வந்து ஈஸியாகவே வந்து மேட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கேஜ் நல்லாவே இருந்தாலுமே பேர்ட்ஸோட க்ரோத்தும் நல்லாயிருக்கும். ஸோ பேர்ட்ஸ் க்ரோத் நல்லா இருந்துச்சுன்னா சாப்பிட்டாச்சு, இப்போ அதுக்கு பேரும் இருக்குது அப்படின்னா நெக்ஸ்ட் மேட்டிங் தான். ஸோ கண்டிப்பாக அது எக்கு வைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியே ஆகணும். அதே போல் சீட் மிக்ஸும் நீங்கள் பேர்ட்ஸ்க்கு வைக்கலாம். பஜ்ஜீஸை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே நம்ம ஒழுங்காக பண்ணாலே வித்தின் 1 to 1.5 monthக்குள்ளேயே வந்து கண்டிப்பாக ப்ரீட் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. பஜ்ஜீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பஜ்ஜீஸ் வந்து ஈஸியாகவே ப்ரீட் ஆகிடும். ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணாலே போதும். ஓகே காய்ஸ், இப்போ நம்ம சொன்னது எல்லாமே நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் பஜ்ஜீஸும் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாகவே ப்ரீட் ஆகும். ஸோ மறக்காமல் நீங்கள் அதை எல்லாத்தையும் பண்ணிவிட்டு உங்களோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நீங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். அதே போல் நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்லாம் இருக்குது, அதில் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதே மாதிரி ஏதாச்சும் வீடியோ வேணும்னு நீங்கள் மறக்காமல் கேளுங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஓகே காய்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீக்கில் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோ வேணும் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம்.